விறகு வெட்டியும் தேவதையும். ஒரு விறகு வெட்டி ஆற்றங்கரையில் மரம் வெட்டிக் கொண்டு இருந்தார். அப்பொழுது கை தவறி அவரது இரும்பு கோடரி தண்ணீரில் விழுந்தது. விறகு வெட்டி கரையில் அமர்ந்து அழுதார். அப்பொழுது தண்ணீரிலிருந்து ஒரு தேவதை வந்தது. விறகு வெட்டியிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. ஒரு விறகு வெட்டி ஆற்றங்கரையில் மரம் வெட்டிக் கொண்டு இருந்தார். அப்பொழுது கை தவறி அவரது இரும்பு கோடரி தண்ணீரில் விழுந்தது. விறகு வெட்டி கரையில் அமர்ந்து அழுதார். அப்பொழுது தண்ணீரிலிருந்து ஒரு தேவதை வந்தது. விறகு வெட்டியிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டது.